Hello friends, welcome back to Simple Living Mummy channel. This is Gauri. எல்லோருக்கும் வணக்கம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணக்கு முதல்ல இதுவரை என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறவாம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நான் எப்படி வீக்லி வெஜிடபிள்ஸ் எல்லாவற்றையும் சுத்தப்படுத்தி அதை நான் ஃப்ரிட்ஜில் நான் ஸ்டோர் பண்ணுறேன் அந்த வீடியோ தான் உங்கள் எல்லோருடனும் ஷேர் பண்ண இருக்கிறேன். ஸோ வீடியோக்கு போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டாக எடுத்துருக்கிற வெஜிடபிள் தக்காளி தான். தக்காளி நேற்று போய் நான் லூலூவில் வேண்டி இருந்தேன். ஸோ அதைத்தான் நான் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ அது க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் தண்ணியும் கொஞ்சம் வினிகரும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தக்காளி அது உள்ளே போட்டு க்ளீன் பண்ண போகிறேன். இந்த தண்ணி வினிகர் போட்ட தண்ணியே மற்ற கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் போட்டு க்ளீன் பண்ணிடலாம். இது ஒரு 5-10 minutes கொஞ்சம் நேரம் தண்ணியில் இந்த வினிகர் போட்ட தண்ணியிலே கொஞ்சம் நேரம் இருக்கட்டுக்கும். அதுக்கப்புறம் எடுத்து நார்மல் வாட்டர்லேயும் கொஞ்சம் நார்மலாக கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை துடைச்சி எடுத்து இது உள்ளேயே போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஃப்ரிட்ஜ் இல்லாட்டிக்கு சில பேர் வெளியால் ஸ்டோர் பண்ணுவாங்க, ஆனால் நான் உள்ளே ஸ்டோர் பண்ணுறேன்னா. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா பீன்ஸையும் இது உள்ளேயே போட்டுற போகிறேன். டேபிளில் இந்த மாதிரி பேப்பர்ஸ் ஒன்றை விரிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த இப்படி ஒரு டவல்ஸ் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ க்ளீன் பண்ணி கழுவி வர வெஜிடபிள்ஸை இந்த டவல் கொண்டு துடைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறேன். இப்போ 10 minutes ஆயிட்டுது. நான் ஸோ இந்த வெஜிடபிள்ஸை இந்த பாத்திரத்தில் இப்போ எடுத்து போட போகிறேன். எடுத்து ஜஸ்ட்டு நார்மல் வாட்டரில் கழுவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு ஸ்டோர் பண்ண போகிறேன். இப்போ இது வெண்டைக்காயை போடுறேன். ஸோ இப்போ இதில் நான் இந்த கொஞ்ச நேரம் ட்ரை பண்ண போகிறேன் இந்த பீன்ஸ் எல்லாம். ஓகே, இப்போ எல்லா வெஜிடபிள்ஸும் இந்த மாதிரி காய விட்டால் நல்லது. இப்போ எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ எனக்கு பேப்பர்ஸ் நிறைய இல்லை, அதனால் இப்போ இருக்கிற அந்த இது ஃப்ளையரை கொண்டுச்சு யூஸ் பண்ணி இருக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி டவல்லையும் காய வைக்கிறேன். ஓகே, இப்போ நான் எல்லா வெஜிடபிள்ஸுமே நல்லா ட்ரை ஆகிட்டுது, தண்ணி எல்லாம் போயிட்டுது. ஸோ எல்லாம் இப்போ நான் தக்காளியை எடுத்து இந்த பாஸ்கெட்டில் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் எனக்கு வெட்ட வேண்டிய மரக்கறிகள் இருக்குது. ஸோ அதை வெட்டி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிடலாம் இந்த பாக்ஸுகளில். ஸோ கட்டிங் போர்டும் எல்லாம் பக்கத்துலேயே எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஈஸி. கோவக்காயை வெட்டி வச்சிடலாம். கோவக்காயை நான் இந்த சின்ன பாக்ஸ்லேயே ஸ்டோர் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ எல்லா கோவக்காயும் வெட்டியாச்சு. ஸோ இந்த பாக்ஸில் போட போகிறேன். மற்ற பாக்ஸ் பார்த்தேன் அது ரொம்ப சின்னதாகிட்டு இருந்தது, அதனால் இந்த பாக்ஸ் எடுத்துருக்கிறேன். பீன்ஸ் எல்லாம் இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ அதையும் நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்து டிஷ்யூ அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணின பீன்ஸ் எல்லாம் இது உள்ளே போட்டு ஸ்டோர் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ இந்த கேரட்டும் வெட்டியாச்சு. இதையும் தூக்கி போட வேண்டியது தான்.
இதில் போட்டு ஸ்டோர் பண்ணுறேன். ஓகே, அடுத்து இந்த ஜிஞ்சரை லைட்டாக மேலால் இதில் கட் பண்ணி எடுத்துடுறேன். ஃபுல்லாக இது பண்ணாமல் லைட்டாக இதை இந்த சைடுகளில் கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி வைக்க போகிறேன். டிஷ்யூவில் ரேப் பண்ணிவிட்டு டிஷ்யூ போட்டுட்டு இது உள்ள போட்டு வைக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு மின்ட் லீவ்ஸு. அதை நான் கழுவி எடுக்க மாட்டேன். இலை வகைகள் ஒன்றும் கழுவி எடுக்கலை. குக் பண்ணுற டைமில் அந்த டைமில் மாத்திரம் கழுவி எடுப்பேன். ஸோ என்ன பண்ண போகிறேன்னா இதோட வேர் பகுதியை மாத்திரம் கட் பண்ணிவிட்டு அந்த இலைகளை மாத்திரம் எடுத்துட போகிறேன். நல்ல இலைகளாக பார்த்து. ஓகே, இப்போ எல்லா இலைகளும் தனியாக வேறையாக எடுத்தாச்சு. ஸோ அதை நான் ஸ்டோர் பண்ண வேண்டியது. அது மாதிரி டிஷ்யூவில் ரப் பண்ணிவிட்டு அந்த ஐக்கியாவோட பேக்கில் ஸ்டோர் பண்ண போகிறேன். அடுத்தது கருவேப்பிலை. கருவேப்பிலை நிலவகையில் எதுவுமே நான் கழுவையில், அந்த குக்கிங் டைமை மாத்திரம் நான் கழுவ போகிறேன். இப்போ அதில் வேறையாக தனித்தனியாக அதை இலையில் பிரித்து எடுத்துட்டு ஸ்டோர் பண்ணுறேன். ஸோ இந்த பவுல் நான் எடுத்துக்கிறேன். அது உள்ள டிஷ்யூ போட்டுட்டு கருவேப்பிலை எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணுறேன். ஏதேனும் ஒரு சின்னதாக டிஷ்யூ போட்டு மூடி வைக்க போகிறேன். லாஸ்ட் இது முருங்கை இலை. அதை ஒரு பெரிய வேலை. முருங்கை இலையும் இப்போ இலையால் பறிச்சாச்சு. ஸோ அதையும் மேலால் இந்த மாதிரி டிஷ்யூ போட்டு மூடி வச்சு ஸ்டோர் பண்ணிட போகிறேன். கார்லிக் எல்லாம் இதில் நான் ஸ்டோர் பண்ணுறேன் இந்த பாக்ஸில். ஸோ இதில் இது முருங்கையில் ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன். இங்கே கோவக்காய் பொரியல் மாதிரி. அப்புறம் இதில் பூசணிக்காய் வெட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் பீன்ஸ், கேரட் ஒரு பொரியல் மாதிரி பண்ணுறதுக்காக வெட்டி வச்சுருக்கிறேன். இங்கே கார்லிக், அதுக்கப்புறம் ஜிஞ்சர், அப்புறமா இது பாவற்காய், இது ஒரு கறி மாதிரி வைக்கலாமண்டு இது வெட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் இது கருவேப்பிலை, மின்ட் லீவ்ஸ், அப்புறம் இது கேரட் வெட்டாமல் இதில் ஸ்டோர் பண்ணியிருக்கிறேன் இந்த பேக்கில், ரீயூசபிள் பேக்கில். ஓகே, இப்போ இந்த எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வைக்க போகிறேன். ஒன் டே